இந்த மாதிரி உங்கள் வீட்டுக்கு டோர்பெல் செய்ய பழைய ரிமோட் கண்ட்ரோல் கார் எடுத்துக்கோங்க. பழைய ஆர்சி காரோட ரிசீவர் போர்டை மட்டும் நம்ம கழட்டி எடுத்துக்கலாம். ரிசீவர் போர்டில் வந்து 2 கலர் எல்இடி வந்து கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. அதை வந்து சால்ட்ரிங் அயன் யூஸ் பண்ணி ரிமூவ் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் சவுண்டுக்கு வந்து பஸர் எடுத்துக்கோங்க. உங்கள் டபுள்ஏ பேட்ரி ஹோல்டர் எடுத்துக்கோங்க. ஆர்சி கார்லேருந்து வர மோட்டரோட ஒயரையும் பஸரோட பாசிட்டிவையும் நெகட்டிவும் வந்து கனெக்ட் பண்ணிடலாம். பேட்ரி ஹோல்டரோட ப்ளஸ்ஸையும் அந்த ரிசீவர் போர்டில் வந்து ஆன் ஆஃப் சுவிட்சோட ஒரு ப்ளஸ் இருக்கும், அந்த ப்ளஸ்ஸையும் கனெக்ட் பண்ணிட்டு மைனஸையும் கனெக்ட் பண்ணிடலாம். எல்லா கனெக்ஷனுக்கும் ஹீட் ஸ்லீவ் போட்டுக்கலாம். நம்மளுடைய பெல்லு வந்து ரெடி ஆயிடுச்சு. காலிங் பெல் சுவிட்சு செய்ய இதே காரோட கண்ட்ரோலர் வந்து எடுத்திருக்கேன். அதை உள்ளே வச்சு ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு பிளாஸ்டிக் பாக்ஸ் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் காலிங் பெல் சுவிட்ச் எடுத்துக்கோங்க. கண்ட்ரோலரோட ரைட் சைடு பட்டனில் வந்து 2 பாயிண்ட்லேயும் வந்து சால்டரிங் பண்ணிக்கலாம் ஒயரை வச்சு. அப்புறம் பழையபடி உள்ளே ஃபிக்ஸ் பண்ணி ஒயரை வந்து வெளியில் எடுத்துக்கலாம். அப்புறம் அந்த டப்பாவில் ஹோல்ஸ் போட்டு அந்த காலிங் பெல் சுவிட்சை வந்து நான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். இதோட ஃபுல் வீடியோ லிங்க் வந்து இந்த இடத்துல பின் பண்ணியிருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அப்புறம் அந்த 2 ஒயரை வந்து அந்த காலிங் பெல் சுவிட்சிலேருந்து வர 2 லீட்லேயும் வந்து கனெக்ட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் கண்ட்ரோலருக்கு 2 டபுள்ஏ பேட்டரி போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுடைய ஒயர்லெஸ் டோர் பெல் வந்து அருமையாக ரெடி ஆயிடுச்சு. ரிசீவரை வந்து வீட்டுக்குள்ளே மாட்டிடலாம். டிரான்ஸ்மிட்டரை வந்து வெளியே மாட்டி செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ வெளியே வந்து சுவிட்ச் ஆன் பண்ணும்போது நீங்களே பாருங்கள் பஸர் வழியாக சவுண்டு வரதை. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.